Hi friends, இந்த வீடியோல போட் ஏர்ட்ராப்ஸோட ஃபுல் ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். போட்லேருந்து வர ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பராக வந்து பேக் பண்ணி வந்திருக்கும். அதுபோல் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் க்ளீனாக வந்து பேக் பண்ணி வந்திருக்கு. அண்ட் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணோடனே அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா Airdopes 191G அப்படின்னு வந்து போட்டிருக்கு. அண்ட் இது லோகோவோட இருக்குது. இது வந்து டைட்டாக பேக் பண்ணியிருக்கு, பார்த்தீங்கனாலே தெரியும். அண்ட் இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாலே வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அண்ட் இதோட ப்ராப்பரான ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் இருக்குது. அண்ட் இது ஒரு யூசர் மேனுவல், 2 யூசர் மேனுவல் கொடுத்துறாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர்க்கான வாரண்டி கார்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து 4 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒயிட், ரெட், ப்ளூ, பிளாக் 4 கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து 2 தான் வந்து லான்ச் பண்ணிடுறாங்க. ஒயிட் அண்ட் ரெட் கலர் மட்டும்தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது ஓப்பன் பண்ணோடனே பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆர்டர் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் இருக்குது. அண்ட் இதோட பில்டப் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. அண்ட் இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சார்ஜிங் கேபிளும் பட்ஸும் வந்து அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. இதோட சார்ஜிங் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் வந்து ஒன்ஸ் இதை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணதுக்கு வந்து 20 to 30 minutes போதும். ஒன் டைம் சார்ஜ் போட்டோன்னா வந்து 30 hours வந்து ப்ளே பேக் இருக்குது. அண்ட் 5 to 6 hours வந்து பார்த்திங்கன்னா ப்ளே டைம் இருக்குது. ஒரு வாட்டி சார்ஜ் போட்டிங்கன்னா 2 மூவிக்கு வந்து பார்க்கலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா லேட்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 65 mAh கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட பாக்ஸோட பேட்டரின்னு வந்து பார்த்திங்கன்னா 400 mAh கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு பட்ஸுக்கும் 40 mAh கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஸை வந்து 4 times வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் அவங்க கொடுத்துக்கிற பாக்ஸ் வச்சு. அண்ட் இதோட சார்ஜிங் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா வந்து USB Type to C டைப் சார்ஜர் கொடுக்குறாங்க. இப்போ வர மேக்ஸிமம் ஏர்பட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து C டைப் தான் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா 20 to 10 minutes வந்து ஃபுல்லாக வந்து சார்ஜ் ஆகிடுது. ஜஸ்ட் இது ஓப்பன் பண்ணிங்கனாலே இந்த இடத்த வந்து ரெட் லைட் எரியும். இதில் வந்து லைட் இண்டிகேட்டரும் 2 இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ இருக்குது அண்ட் ரெட் இருக்குது, அதுவும் அவைலபிளாக இருக்குது. ஒன்ஸ் பேர் ஆச்சுன்னா வந்து இந்த லைட் வந்து எரியாது. இது வந்து மேக்ஸிமம் எந்த வெப்சைட்லையுமே இல்லை. அமேசான், ஃப்ளிப்கார்ட் எதுலேயுமே பார்த்தோன்னா அந்த இது அவைலபிளாக இல்லை. போட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்தா கூட அவைலபிளாக இல்லை. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து டச் கண்ட்ரோல் தான். இதோட ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டன்ட் பேரிங் தான் சொல்லலாம். இதோட பேரிங் ஸ்பீடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் பின்னாடி வந்து டெஸ்ட் பண்ணி காட்டியிருப்பேன். அண்ட் இதில் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய பிளாக் கலர் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். உள்ள இருக்கிற ஸ்பீக்கர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இது கூட வந்து 2 பட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து 6x2 mm டிரைவ் இருக்குது. அதாவது ஒன்றுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 6x6, அதாவது 2 டிரைவ் இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 மைக் இருக்குது இதில். அண்ட் இதில் வந்து வாய்ஸ் கேன்சலேஷன் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையும் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து மைக்கோட குவாலிட்டி தான் வந்து இதில் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாகவே இருக்குது. எந்த ஒரு நாய்ஸுமே இல்லை. பாக்ஸ்லேருந்து நீங்கள் எப்படி ஷேக் பண்ணாலும் வந்து விழாது நீங்கள் எடுக்கிற வரைக்கும். 2 பட்ஸுமே பார்த்திங்கன்னா வந்து தனித்தனியாக வந்து சார்ஜ் ஆகும். அதனால் பேட்டரி லைஃப் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா வந்து ஸ்வெட் ப்ரூஃப், அதாவது வந்து IPX5 வந்து இருக்குது இதில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து வாட்டர் ப்ரூஃப் மாரியே ஒர்க் ஆகும். அதிகமாக வேர்த்தாலும் வந்து மேக்ஸிமம் ப்ராப்ளமே இல்லை இதில். முக்கியமான ஃபியூச்சர் எதுன்னு பார்த்திங்கன்னா வந்து பீஸ்ட் மோடுன்னு ஒன்று வந்து இதில் வந்து இன்க்ளூட் பண்ணிடுறாங்க. பீஸ்ட் மோட்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கேமிங் மோட்னே சொல்லலாம். அதாவது எப்படி வந்து பீஸ்ட் மோடில் போகணுன்னு பார்த்திங்கன்னா பஸ்ஸில் 3 டைம் வந்து டேப் பண்ணிங்கன்னா வந்து பீஸ்ட் மோடு வந்து ஆக்டிவேட் ஆகிடும். பீஸ்ட் மோடு ஆக்டிவேட் பண்ணுறப்போ வந்து டிலே ஆகாது சவுண்டு. அண்ட் வந்து சவுண்ட் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகும். 5 டைம் டேப் பண்ணிங்கன்னா வந்து ரீசெட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. இதோட ப்ரைஸ் வந்து இதோட வெப்சைட்டில் போய் வாங்கினீங்கன்னா வந்து 1500 வந்துடும். அதே மற்ற வெப்சைட்டில் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா 3500 அது போல் வரும். அண்ட் அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா வந்து 2000 அந்தமாரி வரும். ப்ராடக்ட் வந்து சவுத் சைடில் வந்து அதிகமாக ஒன்றும் வந்து அவைலபிளாக இல்லை. அண்ட் இது ஒன் டச் பண்ணிங்கன்னா வந்து ப்ளே பாஸ் அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கால் அட்டன் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்குது. அண்ட் வந்து டபுள் டேப் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் சாங் வந்து மாறும். பட்ஸோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் அண்ட் போல் தான் இருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா 2 பட்ஸ் தராங்க. அண்ட் வந்து சார்ஜிங் கேபிளும் அது வந்து தந்துடுறாங்க. போட் ஏர்போட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து 175 அந்த மாடலும் இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூவாக வந்து வந்த மாடல். இதோட பேரிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்ஸ் ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணோடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து பேர் ஆகிடும் மேக்ரோ செகண்டில். அண்ட் இதோட ஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும். எவ்வளோ ஷேக் பண்ணாலும் வந்து இது வந்து கீழே விடாது. லோ பட்ஜெட்டில் ஏர்பட்ஸ் வாங்கினா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் இது போல் மேலும் பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.